ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இந்த மாதிரி தண்ணி சூடு பண்ணுறதுக்காக கெட்டில் வச்சுருப்போம். இந்த கெட்டிலில் டெய்லி நம்ம தண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா இது வெளியில் தண்ணி படக்கூடாது, உள்ளே மட்டும்தான் நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணணும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த டிப்பு. கொஞ்சமாக இதில் நல்ல தண்ணி சேர்த்துட்டு, சோடா மாவு, பேக்கிங் சோடா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு, சின்ன சைஸ் லெமன் அதை பிழிஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே அதுக்குள்ளே போட்டு இதை நல்லா இப்போ கொதிக்க விடணும். நாம் எப்போது தண்ணி சூடு பண்ணுவோமோ அதே போல் இந்த கெட்டில் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டோன்னு நமக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிரும். கொதிக்க ஆரம்பித்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகிடும். அதனால் கொதிக்க ஆரம்பித்து ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட்ஸில் என்ன பண்ணுங்கள், அந்த மூடியை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி விட்டோன்னா இந்த ஆவி வந்து அந்த மூடியிலையும் பட்டு அதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீன் ஆகும். இப்படி பண்ணுறனால நமக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த கெட்டில் வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சும்மாவே நம்ம தண்ணி போட்டு வாஷ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். இப்போ நமக்கு பார்த்திங்கனாக்கா ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள் லைட்டு. இப்போ இந்த தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு டிஷ்